நற்றிணை பாடல் 29. நின்ற வேனில் உலர்ந்த காந்தள். அழல் அவிர் நீள் இடை நிழலிடம் பெறாது. ஈன்ற கான் மடிந்த பிணவு பசி கூர்ந்தென. மான்ற மாலை வழங்குனர் செக்கிய. புலி பார்த்து உறையும் புல் அதற் சிறு நெறி. யாங்கு வல்லுனல்கொள்தானே யான் தன். வனைந்து ஏந்து இளமுலை நோவகோல். ஏன நினைந்து கைநெகிழ்ந்த அனைத்தற்கு தான் தன். பேரமர் மழை கண் ஈரிய கலுழ. வேய உயிர்க்கும் சாயல். மையிரோதி பெருமடத்தகையே. பூதனார். பொருளுரை. அவளுடைய தொழில் வனைந்து பருத்த இளைய கொங்கைகள் நோவனவோ என்று. யான் நினைந்து அணைத்திருந்த கையை நெகிழ்த்த அதனை பொறாளாய். தான் தன்னுடைய பெரிய அமர்த்த குளிர்ச்சியுடைய கண்கள் நீர் வடிவனவாய் கலுழ வெம்மையாக உயிர்க்கின்ற. மென்மையையும் கரிய ஈரிய கூந்தலையும் பெரிய மடப்பத்தையும் உடைய தகுதிப்பாடுடைய இன் புதல்வி. ஏனைய பருவம் எய்தாமல் வேனிற் பருவமொன்றுமே நிலை பெற்று நின்ற காய்ந்து வாடிய காந்தளையுடைய அழல் வீசுகின்ற நீண்ட கடத்திலே. நிற்குமாறு நிழலிடமும் பெறாது குட்டிகளையீன்று காட்டில் காவல் செய்திருந்த பெண்புலி. மிகவும் பசியுடையதென்று அதன் பசியைப் போக்கக் கருதி மயங்கிய மாலை பொழுதில். நெறியிற் செல்லுபவரை கொல்லும் பொருட்டு ஆண்புலி அந்நெறியை நோக்கியிருக்கும். புல்லிய ஆதராகிய சிறிய நெறியில் யாங்கனம் நடக்க வல்லுளோ.